பெற்றவள் விட்டனள் பிறவிச் சுழலில், கற்றவர் விட்டனர் கண்டதோர் பிழையில், மற்றவர் விட்டனர் மாறும் கருத்தில், விட்டனர் விட்டிலும் கைவிடுமோ சிவனே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம், அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம், பாதார விந்தங்கள் பார்த்திட தீரும் பல கோடி யுகங்கள் தொடரும் பாவம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லஹரியின் 61வது ஸ்லோகத்தை காண்போம். அங்கோலம் நிஜ பீஜ சந்ததிரயஸ்காந்தோ பலம் சூச்சிகா சாத்வி நைஜ விபும் லதாக்ஷிதிருகம் சிந்து சரித்வல்லபம் प्राप्नोतीह यथा तथा पशुपते पादारविन्दद्वयम् चेतो वृत्तिरुपेत्य तिष्ठति सदा सा பக்திருத்யுச்யதே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். ஒட்டியே பற்றும் மரத்தை ஏரெழுஞ்சில் விதைகளே, பற்றியே படரும் கொழுக்கொம்பை கொடிகளே, ஊசியும் ஒட்டும் உடன் காந்த கல்லினையே, அட்டியே நிற்பாள் பதிவிரதையும் கைப்பற்றிய கணவனையே, சுற்றியே வாழும் பக்தர் மனமும் பரமன் பாத கமலங்களையே, சுற்றியே வாழும் பக்தர் மனமும் பரமன் பாத கமலங்களையே. இப்பாடலின் விளக்கமானது, அம்பலனே, உலகில் ஒன்றையொன்று விடாமல் ஒரு பற்றினையும் பந்தத்தையும் கொண்டே வாழ்கின்றது. ஏரெழுஞ்சில் மரத்தின் விதையானது மரத்தை விட்டு உதிர்ந்த போதும் அது நாடி நகர்ந்து சென்று மரத்தை ஒட்டிக்கொள்ளும். ஊசியானது காந்தக்கல்லை உடனே பற்றி கொள்ளும். கொடிகள் விருப்பத்துடன் கொழுக்கொம்பை சுற்றி படரும். பதிவிரதையானவள் எக்காலமும் கணவனை சார்ந்தே தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாள். அதுபோல உனது பக்தர்கள் மனமானது என்றென்றும் உன் கமல பாதங்களையே நாடும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லை இல்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் சௌந்தர்ய லஹரி என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு தின்பண்டம் திகட்டுமோ? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனிக்கும். பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும்
கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தரிய லஹரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோர்க்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பரையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம். வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. असौनासावंस दुहिनगिरिवंस ध्वजवटी त्वदीयो नेतीयः फलतु फलमस्माकमुचितं वहत्यन्तर्मुक्ता शिशिरकरनिःश्वास गलितं समृद्ध्यायद्दासा बहिरबीजमुक्ता மணிதர. தமிழ் பாடல் வரிகளில் இந்த 61வது ஸ்லோகத்தை காண்போம். வேங்குழல் நாசினியே வெகுஜன பிரியையே பாயும் இடகலை முத்து பிரகாசினியே வசந்த பின்பணி பதமே பைங்கிளியே பாவையே இசைந்து வரும் இனியவளே சிவையிட இருப்பே வரையா எழிலே உரையா மொழியே வளப்பமே திரையாய் நிற்கும் தடை நீக்கும் தீதிலா ஒளியே தீதிலா ஒளியே தீதிலா ஒளியே தீதிலா ஒளியே தீதிலா ஒளியே. அம்பிகையே, பர்வதராஜ வம்சத்து பார்வதியே, உனது நீண்ட நாசியானது முத்துக்கள் நிரம்பிய மூங்கில் போலவும் அதிலிருந்து வெளிவரும் சுவாசமானது பனிக்காலத்தில் ஒளிவிடும் ஒரு முத்தை போல் தோற்றம் கொண்டு மூக்குத்தியின் மேல் பட்டு ஒளிர்கிறது. அவ்வொளியே இப்பிரபஞ்சம் முழுதும் படர்ந்து எல்லா உயிர்களுக்கும் இதமளிக்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.